இப்போ நம்ம ஆஃபீஸுக்கு வந்து முருகன் தேனியிலேருந்து அவங்க வீட்டுக்காரம்மா 2 பேருமே வந்திருக்கிறாங்க. சொல்லுங்கள், அவங்களுக்கு என்னென்ன வேலை தெரியுன்றதை சொல்லுங்கள். பால் பேச்சு தெரியும், மாட்டு வேலை பார்க்க தெரியும், எல்லா வேலையும் தெரியும், ஆட்டு வேலை தெரியும், எல்லா வேலையும் தெரியுண்ணா. தோட்டத்தை தண்ணி காட்ட தெரியும், பாட்டி கட்ட தெரியும், எல்லா வேலையும் தெரியும். இப்போ பழைய தோட்டத்துலேருந்து ஏன் வந்துட்டீங்க? எனக்கு பிடிக்கல. அவங்க வந்து பாலில் தண்ணி ஊற்றி சொன்னாங்க, அதெல்லாம் வந்துட்டேன். பாலில் தண்ணி ஊற்ற சொன்னாங்க. ஆமாண்ணா, சரி தண்ணி ஊற்றுறாங்க, நாங்கள் அதனால வரலன்ட்டோம். சரி சரி. அந்த கரூரில் இருந்தோம். இருந்தவன் தண்ணி ஊற்றி சொன்னாங்க. நான் வந்து அவங்க அப்ராணி அவங்க 5-6 வட்டம் எனக்கு வந்து இதாச்சு. நாங்கள் வந்து சொல்லிட்டேன். இப்போ நீங்கள் தமிழ்நாடு ஃபுல்லாக போவீங்க? தமிழ்நாடு ஃபுல்லாக போவோம்னா, ஆனால் கரெக்டாக இருந்தால் நாங்கள் போவோம். கரெக்டாக இருந்தால் போவோம். பாலில் வந்து தண்ணி ஊற்ற மாட்டேன் நான். சரி சரி. இவர் வந்து பாலில் தண்ணி ஊற்ற மாட்டாராமா, அந்த சிக்கல்னால வந்திருக்கிறாரு. இப்போ வேறு தோட்டம் எதிர்பார்க்குறாரு. நீங்கள் ஓனருக்கு இதை பார்த்துட்டு எங்களை கூப்பிடுங்க. நன்றி.